Hello, today there is a meeting invitation which I have given for Mr. Som Sundaram, and I'm looking for his joining, and he must be here anytime now. And in the video வந்து நம்மளுடைய Facebook பேஜ்ல நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி யாருக்கு ஜூம் மீட்டிங் தேவைப்படுதோ அவங்க ஜூம்ல வந்து அவங்களுடைய குயரிஸ் எல்லாம் கேட்கலாம் அப்படின்ட்டு. ஸோ டுடே வந்து ஒன் ஆஃப் த மெம்பர் ஆஃப் ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப் ஹீ இஸ் ஹியர் அண்ட் ஐ எம் அட்மிட்டிங் ஹிம் அஸ் டு கம் டு ஜாயின் அஸ் அ வீடியோ கான்ஃபரன்ஸ் அண்ட் லெட் அஸ் கோ அண்ட் மீட் ஹிம். ஓகே. எஸ் மிஸ்டர் சோமசுந்தரம், your voice. Voice. Your voice is not coming. You should unmute your mic. Okay, now with the okay, I think you can hear me now. Yes, very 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 audible ji. Okay, so we will go to your daughter. Okay, what is her date of birth? 17/11/1991. Okay, 17/11. One second, I will just shift it to my preferences. One moment, be on the line. Okay, so the conversation will be in both Tamil and English. Okay. Let us understand this once again. Okay, now what is the date of birth? 17/11/1991. Okay, 1991. Now, November 17, yeah. 1991. Yes. Okay, what is the time? It is 7:55 a.m. 7:55 a.m. And what is the... Madurai is the place of birth. Madurai is place of birth. So, it is a Vruchaka Lagna. Yes. Okay, so this is Vruchaka Lagna and Chandra is in Purva Bhadrapada Nakshatra. Yes, Porattadi. Porattadi in Tamil, correct. So Chandra is in fourth house. So it is a very powerful Chandra, so very good. So that is very auspicious Chandra in the fourth house, but whether it is auspicious or not, we have to see. Okay. Yes. Okay. One moment, finish. Let me take this. Okay. So the first and foremost, we have to find out whether is there any one second. You can see me now? Yes, clear, very clear. You can see me, okay. Okay, one second. Oh my God.
What is this? Okay. Okay, sir, the first and foremost, yes, today you have to understand that your daughter has been born in a date which is not auspicious. Okay. You know why? No, I don't know. So, you have to tell me. Yes, because the day in which she was born, it was Shankranti. Okay. Yes, Karthi Unnu. Because it is a Shankranti day and she has born exactly on the junction of the Shankranti. Okay. She has born exactly on the Shankranti's day. And okay. Shankranti is one side, it is very good as per our Hindu customs, but on the other side, it is also a curse from Shiva, because you know the Shankranti is a day when Shiva is naked. Lord Shiva is naked. Okay. And when Shiva is naked, nobody is allowed to see him. Okay. And if anyone sees, then what will happen is that will become a curse. And that is why this Shankranti birth is considered to be a very, very inauspicious birth. And you have reached me at the right time, because this particular horoscope is having that Shankranti, which is a junction in which you already had given an explanation that your daughter has been born on a Kritika. I mean, on the day that the Shankranti was, because whenever Shankranti is happening, that is the day when the month starts and the calendar starts. Yeah, the Tamil month starts. Tamil month starts. So that is the day in which your daughter has born. Yes. And this particular son is also her spouse. And the son, the Shankranti, is basically the son's position at the time of birth. And if you see her chart, the son will be in a position where it is at the time in which the Shankranti was happening. And when அந்த மாதிரி சமயத்துல பிறக்கக்கூடிய பிறப்புகளுக்கு வந்து இனிஷியலி வந்து நம்ம வந்து நிறைய நிறைய வந்து இது பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, there should be lot of remedies are being recommended in the customs of in the Hindu religion, because it is considered to be as a inauspicious day in which the birth to happen. Inauspicious. Yeah, அப்படின்னா அது வந்து it is auspicious for many things, but inauspicious for many things also. So auspicious for certain new things to begin. Okay. It is a new month beginning. But yeah, at the same time of new month beginning, you should also understand that the new month beginning, the initial first month that's the previous month to this month junction is considered to be inauspicious. And your daughter's horoscope is having the sun, which is placed in the lagna itself. Yes. And the sun vandu yaar kuda poi join pannirukken pathingana, it is joined with Mercury. Yeah. So it is joined with Mercury and if you notice, it is Mercury. Mercury is the ninth lord for her, and Mercury is also the eighth lord. And Mercury is eighth and 11th lord. So here the person has to perform certain kind of karmas to be performed here. And also, if you see, the Mercury is the eighth lord.
And this particular junction in which the birth happened is considered to be inauspicious, and the sun is in Vishakha nakshatra. Yeah. Sun is in Vishakha nakshatra. Correct? Yes, yes, Baba. Yeah, sun is in Vishakha nakshatra. And also, one moment. Okay. Now we are concerned about four planets in our chart. Always, any okay. chart will have three planets to be in concern. So in okay. in our case, you can see that I need your help for me to draw her chart, because I cannot able to see the screen now. So I can see that the Lagna is Scorpio, and there is Sun and Mercury. Okay. And the second house, Dhanus, it is Rahu. And the third place is Saturn, I think, Makara. Makara, Saturn, huh? Yes. Okay. One second. Yes, Saturn is in the Makara. And Ketu is in the eighth, and you can see the this thing is. And Chandra in fourth. Chandra four, Ketu in Gemini, and Jupiter is in Leo. Venus is in Virgo, and Mars is in Tula. Correct. So if you notice. Okay, now if you notice, this particular horoscope, as I said, initially the sun is very inauspicious. And when I'm saying sun is inauspicious, it is also affecting the place in which it's placed. அது எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோ அதுவும் ப்ராப்ளம். அவருடைய வீடும் பிரச்சனையில் விழுந்துவிடும். அப்ப அவரோட வீடுங்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா லியோ. 10th place. அப்ப அந்த 10th இடமும் 1st இடத்துலயும் கிராஸ் விழுந்துருச்சுன்னு அர்த்தம். ரெண்டாவது, இந்த மூன்று கிரகங்கள் வந்து பிரச்சனை பிடித்த கிரகங்கள் சொன்ன ரெண்டு மூன்று கிரகங்கள்ல ஒண்ணு வந்து 2nd இடத்துல ராகு இருக்குது. முதல்ல ஸ்ட்ரகிள் ஃபார் இந்த செகண்ட் ஹவுஸ். அதாவது இவங்களுக்கு வந்து மொத்தம் 3 பிளானட்ல முதல்ல இருக்கிற ஸ்ட்ரகிள் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு. அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2nd இடத்துல இருக்கு. செகண்ட் பிளேஸ். அதுக்கு அடுத்தது உள்ள கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜாதகத்துல 11th இடத்துல நீச்சம் அடைஞ்சு அதே நீச்சத்துல உங்களுக்கு ஆரூட லக்னம் அமைஞ்சிருக்கும். இட் இஸ் ஆல்சோ அன் ஆரூட லக்னஸ். சோ திஸ் பர்டிகுலர் ஹாரோஸ்கோப் இஸ் ஆல்சோ, யூ கேன் சி தட் தேர் இஸ் அ வீனஸ் டேமேஜ் ஆல்சோ. சோ அதனால வீனஸ்க்கும் வந்து பவர் கிடையாது ஜாதகத்துல. வீனஸ் இஸ் அ கரக ஃபார் மேரேஜ். It is a karaka for everything, you know. So there is something which is associated with this female, which is making mystery actually when I am reading the chart. So this is the Shukra is debilitated. Shukra is debility, and in the same Shukra you are having the Aruda Lagna, which is coming up, and the Aruda Lagna shows the image of the person. So it is having some kind of issues there. So there is a curse. There is a sin which is there in the Venus. So the sin, in the sense, some kind of pavangal panna vendi varum endradhu da in the Venus moolima solla varaaru. Rendavathu pathina adutha prachana adutha idu enga irukku adutha grahathila enga irukku romba severity jaasthiya irukkira graham edun pathina Sevvai.
செவ்வாய் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்துல 12வது இடத்துல இருக்கு. அப்போ ஆமா கண்டிப்பா அந்த லக்னத்திற்கு ரெண்டு இடத்துலயுமே வந்து பாப்ப கர்த்தாரி யோகம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த லக்னம் வந்து ஃப்ரீயா இல்ல, இந்த லக்னத்துக்கு ரெண்டு சைடுலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டுலயும் பன்னெண்டுலயும் பாப கிரகங்கள் இருப்பது, அதுவும் இந்த பாப கிரகங்கள் அந்த அஃபெக்ட் செய்யக்கூடிய இடத்துலயே இருப்பது நல்ல ஒரு ஒரு விதமாக நல்லது கிடையாது. அப்ப இந்த இந்த ஜாதகத்துக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து இந்த முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய பஞ்சனை பஞ்சனை இடம் சொல்லுவாங்க. அதுக்கு பஞ்சனை இந்த சென்ஸ் ஃபார் எவ்ரி பர்சன் டு கெட் மேரீட் the main important planet is 12th house. 12th house is a very important house before the 7th. ஏன் அப்படி கேட்டிங்கனா முதல்ல வந்து கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நமக்கு மாப்பிள கிடைக்கணும். மாப்பிள கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த கல்யாண மேடைக்கு போக முடியும். அப்போ முதல்ல மாப்பிள கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாண மேடைக்கு கொண்டு போக முடியும் மாப்பிளையும் பொண்ணும். கல்யாண மேடைக்கு கொண்டு போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்கணும். திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு குடும்பம் ஏற்படணும். அதனாலதான் ரெண்டாம் பாவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருமணத்திற்கு அனலைஸ் பண்ணும்போது ரெண்டாவது பாவம் எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா குடும்பம், அவங்க குடும்பம்னு ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி ஏற்படணும். அவங்களுக்கு குழந்தை குட்டி ஆகணும். அடுத்தது அந்த நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலதான் சந்தோஷம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. சந்தோஷம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஹாப்பினஸ் ஆஃப் த மேரேஜ். ஓகே, ஹாப்பினஸ் ஆஃப் த மேரேஜும் வேணும். இந்த நான்கு இடத்துலயும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கணும் திருமணத்திற்கு. அதுல அஞ்சாவது பேராமீட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சுக்கரனுடைய கம்ஃபர்ட் லெவல். திருமணத்திற்கு நான் திருமணத்திற்கு நான் அக்செப்ட் கொடுக்கணும். அதனாலதான் வந்து கிறிஸ்டியானிட்டியிலாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம திருமணத்துக்கு முன்னாடி ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க, வெதர் ஆர் யூ வில்லிங் டு மேரி திஸ் பாய், ஆர் யூ வில்லிங் டு மேரி தி கேர்ள் கேட்பாங்க. அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய சிஸ்டத்துல ஹிந்துஸ்லயும் நம்மளுடைய சிஸ்டத்துல தனியா வச்சு கேட்போம், பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்போம், பையன்கிட்ட பிடிச்சிருக்கான்னு கேட்போம். அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்துக்கு கொண்டு போகணும், திருமண மண்டபத்துக்கு கொண்டு போகணும். அப்ப இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ராசஸ்ல வந்து இந்த திஸ் ஃபீமேல் இஸ் ஹேவிங் சம் கைண்ட் ஆஃப் அன் இஷ்யூ விச் இஸ் ஃபோர்சீன். என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இந்த அந்த அந்த திருமணத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜ் என்னதுன்னு கேட்டீங்கன்னா மாப்பிள்ள தேடுறது. அப்போ அந்த மாப்பிள்ள தேடுறது யாரு, தேடும் பொழுது அந்த மாப்பிள்ள வந்து உங்களுக்கு கிடைக்கணும். அந்த மாப்பிள்ள ஷுட் பி அவைலபிள் இன் தி மார்க்கெட் பிளேஸ் அகார்டிங் டு யுவர் சாய்ஸ் அண்ட் தி டேஸ்ட். ஓகே, அந்த வெளியில போறவனை எல்லாம் கூட்டிட்டு மாப்பிள்ளைய எடுத்துக்க முடியாது இல்லையா. அப்போ முடியாது. மாப்பிள்ளை ஆல்சோ ஷுட் பி அக்செப்டபிள் டு யூ, டு யுவர் டாட்டர், டு யுவர் சொசைட்டி. அப்படி பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த பர்டிகுலர் ஸ்பௌஸ் ஆக இருக்க கருதக்கூடிய அந்த ஆளு வந்து ஜாதகத்துல யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். ஓகே, இந்த இந்த பொண்ணுடைய ஜாதகத்துல அது சூரியன். அந்த சூரியன் தான் வந்து அந்த கரிசல் அந்த கரிசல் ஈடுபட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன் தான் ஈடுபட்டு இருக்காரு. அப்போ சூரியன் ஈடுபடும் போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா the கர்சோடைய லெவல் வந்து சிவியரிட்டி வந்து ஜாஸ்தி ஆயிடுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சங்கராந்தி பர்த்னால வாட் ஹேப்பன்ட் இஸ் அந்த சிவாவுடைய ஆங்கர் வந்து அது மேல டைரக்டா வந்துடுது. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சிவா சங்கராந்தி ஆமா அந்த அந்த அடுத்த அந்த திருமணம் எதுக்காக பண்றோம் அப்படின்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு உறவு ஏற்படுத்தணுங்கிறதுனால பண்ணி வைக்கிறோம். எதுக்காக கேட்டீங்கன்னா லீனியேஜ் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக தான் பண்ணி வைக்கிறோம். மெயினா குடும்பத்தையும் தன்னுடைய லீனேஜும் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு. யாருடைய லீனேஜ் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்குன்னா அவங்களுடைய அந்த பையனோட லீனேஜ் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு, உங்களோட லீனேஜ் கிடையாது, அவரோட லீனேஜ் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு. அவருடைய லீனேஜ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா அவர் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடைக்கணும், உங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். தட் உங்க டாட்டரை வச்சு நான் என் லீனேஜ் பண்ணணும்னு அவர் அக்செப்ட் பண்ணணும். ஓகே, அப்படி பண்ணும்போது தான் அவர் மாப்பிள்ள வந்து உங்க கண்ணுக்கு முன்னாடி வருவார். ஓகே ஓகே ஓகே. இந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அந்த மாப்பிள்ளைங்கிறவர் உங்களுக்கு வரமாட்டார். ஏன் அப்படின்னா ஹி இம்செல்ஃப் இஸ் ஹேவிங் அ கர்ஸ்.
அப்ப அந்த மாப்பிள்ளைங்கிறவனே வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாப்பிள்ளைக்கே வந்து பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய பாட்டில் நெக்கெல்லாம் கடந்துதான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்படி கல்யாணம் பண்ணி வச்சா கூட இந்த கர்ஸ் வந்து அந்த ஜாதகத்துல இருந்துகிட்டே இருக்கணுங்கிறத நான் வச்சுக்கணும் நீங்க. சோ யூ ஹாவ் டு பி வெரி கேர்ஃபுல், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா தான் கால் வைக்கணும் திருமணங்கிறது. இந்த பொண்ணை பொறுத்த அளவுக்கு இந்த ஜாதகத்துக்கு நிறைய நிறைய அதாவது இட்ஸ் நாட் லைக் அன் ஈஸி ஹாரோஸ்கோப். அதனாலதான் வந்து உங்களை வந்து உங்களோடது வந்து நீங்க எவ்வளவு வாட்டி கேட்டு கூட நான் உங்களுடைய பாயிண்ட் வராதது காரணம் கூட ஐ அண்டர்ஸ்டுட் தட் த டே ஒன் that there should be some kind of a curse in the horoscope illena ungalku ivlavu thooram vandha tadangal pannadu appo neethu kuda messenger la neenga sollirundinga ama ungalku inna nimitham varala ama varappa kandipa solren correct ah yeah appadina and nimitham varadhu tadai yerpadadhukku kaaranam enna enna irukumna horoscope la periya level la indha mari doshangal irundal mattume tadaigal yerpadum appo neenga kekkra question vandha edhaga irukano appdin kettingna ippa neenga kekkra question vandha enoda thirumanam thirumanam appdi kekkunde irukkum bolude அந்த திருமணத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய அந்த கிரகம் இந்த கம்ஃபர்டபுள் லெவல்ல இல்ல அப்படிங்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து போய் மாட்டிக்கிச்சு. அப்போ அந்த ஜாதகத்துல சுக்கரனுடைய பொசிஷன் ஆல்சோ இட் இஸ் நாட் கம்ஃபர்டபுள். அப்போ அந்த சுக்கரனுடைய பொசிஷன் இஸ் நாட் கம்ஃபர்டபுள் அண்ட் மோர் ஓவர் அந்த ஸ்பௌஸ் முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுடைய கரகம் வந்து அந்த கல்யாணத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய திருமண பந்தத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய அந்த கிரகம் இஸ் நாட் இன் அ கம்ஃபர்டபுள் பொசிஷன். ரெண்டாவது அந்த ஸ்பௌஸாக வரக்கூடிய அந்த கிரகம் வந்து சூரியன். அந்த சூரியன் எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு பாருங்க, இட் சுட் பீன் விசாக நட்சத்திரம் கரெக்ட். அப்ப இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது என்ன நட்சத்திரம்ங்கிறது கேட்டீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் வந்து 16th நட்சத்திரம். ஆக்சுவலா இந்த 27 நட்சத்திரத்துல 16th நட்சத்திரம் 16th நட்சத்திரம் அந்த விசாக நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாரு? குரு. குரு அதனாலதான் ஜூபிட்டர். அவருடைய அந்த அந்த குரு பகவானுடைய விசாக நட்சத்திரத்துடைய தொடக்கம் எங்க ஏற்படுதுன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாவம். அந்த ஏழாம் பாவத்துலதான் விசாகத்தினுடைய லொகேஷன் அமையறது. அதனுடைய ரெண்டு பாதங்கள் அந்த பாதங்கள் கொஞ்சம் இதுலயும் இருக்கும் விருச்சகத்திலயும் ரெண்டு பாதங்கள் மூணு பாதங்கள் துலாத்துல வரும் ஒரு பாதம் வரும். அப்போ உங்களுடைய டாக்டருடைய பாதம் 4th பாதம் விருச்சகத்துல வர பாதம் 4th பாதம். அப்போ அப்போ இந்த பாதங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்று நான் ஒன்று தர்ம பாதம் ஒன்று அர்த்த பாதம் ஒன்று காம பாதம் ஒன்று மோட்ச பாதம். அப்போ வீனஸ்க்கு வந்து எது பெஸ்ட் பாதம் கேட்டீங்கன்னா 3rd பாதம். ஏன் 3rd பாதம் வந்து வீனஸ்க்கு பெஸ்ட் நான் சொல்றேன்னா அதுதான் காம பாதம். காம பாதம் அப்போ காம பாதத்தில் இருந்தா மட்டுமே இந்த வீனஸ்க்கு வந்து திருமணத்திற்கான பந்தத்தை ஏற்படுத்துவதற்கும் அவர்களுடைய குடும்பத்தை வளர்த்துவதற்கும் ஈடுபாடாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது ஒரு ஒரு பிளானட். ஓகே அதுல உங்களுடைய விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தினுடைய மெயின் பர்பஸ் அந்த 3 பாதங்கள் துலாத்தில் ஏன் வச்சாங்கன்னா விசாக நட்சத்திரம் என்பதே திருமண மேடையை குறிப்பது. அந்த திருமணத்திற்கு போகும்பொழுது வெல்கம் போட்டு இது வச்சிருப்பாங்க இல்லையா ஆர்க் வச்சிருப்பாங்க இல்லையா அந்த ஆர்ச்சுக்குள்ள எதுக்கு நம்ம போறோம் எதற்காக வை ஆர் வி கோயிங் டுகெதர் இந்த ஆர்ச் பிகாஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க தெரிஞ்சுக்கணும் ஜூபிட்டர் வந்து ஏன் வச்சிருக்காங்க விசாகத்துல ஏன் ஜூபிட்டர் வச்சிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். ஏன் வேற ஏதாவது வேற ஏதாவது பிளானட் வைக்க வேண்டியது தானே ஏன் ஜூபிட்டர் வச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூபிட்டர் இஸ் ஹேவிங் எ கெபாசிட்டி is having the capacity to find the people. Appo inda aan and the aanodiye veetukaralum pennodiye veetukaralum orungindhu kalyanam gra nadeyile varanum and and the kalyanathukku neenga ungalaudi relatives koopanna ungalaudi colleagues koopanna ungalaudi ayal pakkathu veetukarana koopanna enniyum koopanna because you know me indha mari ellarayum koopanna society la ellarum koopanna appo உங்களுடைய வைஃபோட சைட்ல எல்லாத்தையும் கூப்பிடணும் உங்களுடைய டாக்டருடைய நோன் பீப்புள் எல்லாத்தையும் கூப்பிடணும் எல்லாத்தையும் கூப்பிட்டு கொண்டு வந்து ஒரே இடத்துல வைக்கிறதுடைய பர்பஸ் தான் ஜூபிட்டருடைய வேலை. அதனாலதான் ஜூபிட்டர் வந்து அந்த இடத்துல துலாத்துல விசாகம் ஏன் வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா திருமண மண்டபத்திற்கு ஆட்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடம் விசாகம். விசாகம்
அப்ப அந்த விசாக நட்சத்திரத்திலே உங்களுடைய அந்த சூரியன் வந்து அமர்ந்திருப்பது தோஷத்தையே திருமண மண்டபத்துக்கு கொண்டு போகாமல் செய்துவிடும் என்பதுதான். அதை புரிஞ்சுக்கொள்ள ரெண்டாவது உங்களுடைய பொண்ணுடைய பாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா நான்காவது பாதம். பாதம் ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த டைரக்ஷன் யார் உங்களுடைய பிரெயின் வந்து சொன்னா மட்டுமே கால் வந்து உங்களை கொண்டு போகும், எந்த டைரக்ஷன் கொண்டு போகணுமோ. ஆக்சுவலா வந்து நீ மனசு சொல்றபடிதான் டெஸ்டினேஷன்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய பாடியில கால் கொண்டு போய் சேர்த்துனா மட்டுமே டெஸ்டினேஷன் வரும். நீங்க நீங்க மனசால நினைச்சாலோ இல்ல பிரெயினால நினைச்சாலோ டெஸ்டினேஷன் வராது. மனசால நினைச்ச இடத்துக்கு போலமே ஒழிய கால் போனா தான் ஆக்சுவலா அந்த இடத்துக்கு நம்ம போன மாதிரி. கரெக்ட், எக்ஸாக்ட்லி. அதனாலதான் பாதம்னு ஒண்ணு வச்சாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கும் பாதங்கள். பாதம் மீன்ஸ் த ஏரியா வேர் த பர்சன் வாண்ட்ஸ் டு கோ. அப்போ நான்காவது பாதம்ங்கிறது என்ன பாதம் கேட்டீங்கன்னா மோக்ஷ பாதம். அப்ப அந்த மோக்ஷ பாதத்துல போகக்கூடிய ஃபீமேலுக்கு கல்யாண ஆசை வருமானு கேட்டீங்கன்னா வராது. ஓகே, இது வரைக்கும் வேணாம் சொல்லிட்டு இருக்கா. அப்போ இந்த ஆசை வராததுக்கான காரணம் இந்த நான்காவது பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கரனுடைய வேலை தான் அந்த நான்காவது பாதம். ஒண்ணு. ரெண்டாவது, சில பேருக்கு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில தான் கூடுதல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம போய் ஃபோர்ஸா வந்து திருமணம் பண்ணி வச்சோம்னா நாளைக்கு என்ன ஆகும்னா அவன் இந்த வேஸ்டா போயிடும், திருமணம் வேஸ்டா போயிடும், ஃபெயிலியர் ஆயிடும். நாட் ஓன்லி ஃபெயிலியர், வி ஆர் ஆல்சோ அஃபெக்டிங் த அதர் ஃபேமிலி ஆல்சோ. இன்னொரு அப்புறம் நமக்கும் மனசு கஷ்டம், நமக்கு கஷ்டம், அடுத்தவங்களுடைய அவங்களுடைய ஃபேமிலியும் நம்ம டெஸ்ட்ராய் பண்றோம். ரெண்டாவது, அவங்க இன்னொரு குடும்பத்தை வந்து நம்ம உருவாக்காம போறோம். இப்படி பலவிதமான பிரச்சனையும் இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் மூணு பேராமீட்டர் நம்ம பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல திருமணம் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வி வில் சீ வெதர் த பர்சன் இஸ் ஹேவிங் அ கர்ஸ் ஆர் நாட் ஃபார் கெட்டிங் மேரிட். இஃப் த பர்சன் இஸ் ஹேவிங் அ கர்ஸ், வி ஷுட் ஃபைண்ட் அவுட் வேர் த கர்ஸ் இஸ் கமிங் ஃப்ரம். அண்ட் we also okay. should see whether the Venus is in a good position for the Karaka for marriage. Okay, okay. Second, we will understand if there is any problem for getting married, because the 12th house and second house should be in good position. Because okay. 12th house is a house of bed. And when you are ready to go to the bed only, the second house will happen. Yeah. family will get correct. அதனாலதான் வந்து பன்னெண்டையும் ரெண்டையும் பக்கத்து பக்கத்துலயே போட்டு வச்சா லக்னத்துக்கும் இதுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா you should first of all ready to give to another person. You have to surrender to another person. அப்ப சரண்டர் பண்ணும் பொழுதுதான் நமக்கு குடும்பம்னு ஏற்படுறது. அப்ப அந்த குடும்பத்தை ஏற்படுத்தணும்னா first நம்ம சரண்டர் ஆகணும் இன்னொருத்தர் கிட்ட. கண்டிப்பா. அப்ப உங்க பொண்ணுக்கு அந்த வாய்ப்பு, உங்க பொண்ணுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கானா இல்லைன்னு சொல்றா. So she is telling that I prefer to be an independent. Yes. And these kind of people who are born in the especially that junction in which the masam yerpadum bodhu and the junction la parakkaravalodu idellam pathinga mostly the people will be having lot of spiritual interest and knowledge. அவங்களுக்கு வந்து நாளடைவுல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியில கூடுதலா இன்க்ளினேஷன் போகும் அர்த்தம். ஓகே ஓகே. நிறைய ஸ்பிரிச்சுவாலிட்டியில இன்க்ளினேஷன் போகும் அர்த்தம். அப்போ அந்த சூரியன், அந்த சூரியனுக்கு சந்திரன்ல இருந்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் ஸ்ட்ரென்த் இருக்கு. ஓகே, சந்திர லக்னத்துல இருந்து சூரியன் பத்தாம் இடம். ஆமா கண்டிப்பா, கும்பத்துக்கு பத்து விருச்சிகம். ஓகே, அப்ப அந்த இடத்துல நிறைய நிறைய டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் சூரியனுக்கு வருது. அப்ப டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் வரும்போது மனசளவுல அவ என்ன நினைக்கிறாளோ அதுதான் அவ சாதிப்பா. சோ அவளுக்கு நினைக்கணும், அவளுக்கா தோணணும், என் மனசுல நான் வந்து ஓகேன்னு சொன்னா மட்டுமே திருமணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா அவளை பண்ணி வச்சு பிரயோஜனம் பிளான்ட் ஆவ. ஓகே ஓகே, ஐ வில் அபைட் பை யுவர் கைடன்ஸ். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா இந்த சூரியன் வந்து அவளோட ஜாதகத்துல கர்சல இருக்கு. Number one. Rendavade, when the Suryan is in the curse, then you also have the Karaka, which is important planet, which is called as Venus, which is also in the problem. So, in the Jadagathukku, especially Kalyanam pannum bodhu,
ரெண்டுக்கு நாலு வாட்டி அனலைஸ் பண்ணணும் ஜாதகத்தை கல்யாணம் பண்ணி சேர்த்து வைக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஜாதகம் வந்து இஸ் ஹேவிங் ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் கர்ஸ் இந்த கர்சஸ் இந்த ஹாரோஸ்கோப் ஃபார் கெட்டிங் மேரிட். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஹவுஸ் இன் விச் த சன் இஸ் பிளேஸ்ட் அண்ட் அந்த டைமிங் அட் விச் த சன் வாஸ் பார்ன் இஸ் நாட் அஸ்பிஷியஸ். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா போன ஜென்மத்துல அந்த போன ஜென்மத்துல நம்ம சிவனை வந்து நம்ம வந்து இது பண்ணும் பொழுது நான் என்ன இருக்கு அப்படின்னா சம்படி ஹாஸ் சீன் தட் பர்டிகுலர் பொசிஷன். அவர் வந்து உடை மாத்திக்கணும், அந்த சமயத்துல ஆடைகளை மாத்திக்கணும். அப்ப ஆடை மாத்திட்டு இருக்கிற சமயத்துல ஒருத்தன் வந்து பார்த்துட்டான். யாருன்னு கேட்டீங்கன்னா காமதேவன் வந்து பார்த்தான். இனிமேல் நீ ஆசைப்பட்டாலும் உனக்கு வந்து உனக்கு ஆசைப்பட்டாலும் உனக்கு பார்ட்னர் கிடைக்காம பண்ணிடுறேன்னு. அப்போ அப்படி பண்ணும் பொழுது அந்த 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 ஆளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபுல் லைஃப வந்து சிவனுக்கே சரண்டர் பண்ணி நான் இருந்துடுறேன்வா. So they will not prefer to get married because the Kama Deva is got burned. When the Kama Deva is got burned, they all will have no interest in getting married. Okay, I understand. Because to get married, the first importance is to be given for whether the Kama Deva is there in our chart or not. Because it is also basically, it is meant for getting another lineage to be established. It is also meant for some other person's married life, that somebody's family is looking for a lineage. இதெல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரே ஒரு காரணத்துக்காக அவளை கல்யாணம் பண்ணி விடணும், புஷ் பண்ணி விடணும்ங்கிற காரணத்தினால அந்த ஃபேமிலியிலையும் போய் டிஸ்டர்ப் பண்ணிருக்காரு. சோ intentions in the chart. Okay. ஒரே ஒரு செகண்ட், அவளோட மனசுல என்ன வச்சிருக்கான்னு பாத்துரலாம். Okay. That is clear. She will not, that அவளோட மனசுலயும் வந்து சூரியன் தான் இருக்கு. Okay. And that Suryan has got completely burnt. Okay. எரிஞ்சு போச்சு கம்ப்ளீட்டா. Okay. அப்ப யார் எரிஞ்சு போயிட்டான்னு கேட்டீங்கன்னா காமதேவன் has got burned. So when the Kamadevan has got burned because of the Shiva's curse, what will happen for her? She will, அவளுக்கு வந்து நிறைய வந்து நிறைய சாதிக்கணும் அந்த மாதிரி ஆம்பிஷன்ஸா இருக்கிறது எல்லாத்தையும் அவன் முடிச்சிருப்பா. But what she will not be able to do is she is having a curse from the Shiva. For marriage. Correct. Difficulty. Rendavathu, you should also understand from her own horoscope, your son appadinaale father. Okay. The first karaga for the moon level la karaga analyze pannanum. The modalla irukkira karaga yaaru son nu kettina father. Yes. Appo ungalude lineage la there is a curse vandirukengiradha na vechikkanum. Appo ungala inda ponnu poranda eda ponnu poranda udaneye உங்களோட ஹாரோஸ்கோப்லயும் ஒரு கருசு வந்து உட்கார்ந்துடும் அர்த்தம். என்ன கருசு அப்படின்னு ஃபாதருக்கு ஒரு கருசு வரும் அர்த்தம். யாரு கிட்ட இருந்து வருது? எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா during the juncture at which the things were born. அப்போ சிவன் என்ன பண்ணிட்டார், எல்லாத்துக்குமே ஒரு கர்ச கொடுத்துட்டார். என்ன அப்படின்னா உன்னுடைய அப்பாக்கும் ப்ராப்ளம் வரட்டும், உன்னுடைய திருமண வாழ்க்கைக்கும் ப்ராப்ளம் வரட்டும். உன்னுடைய அப்பாக்கும் ப்ராப்ளம் வரட்டும், உன்னுடைய திருமணத்திற்கும் ப்ராப்ளம், திருமணத்திற்கும் இன்ட்ரெஸ்ட்க்கு ப்ராப்ளம் வரட்டும்.
ஓகே அப்போ அவ பிறந்த உடனே ரெண்டு தீர்மானம் ரெண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது ஒண்ணு உங்களுடைய ப்ரொஃபஷன் வில் பி ஹேவிங் அ ஹிட் உங்களோட ப்ரொஃபஷன் வில் கெட் அ ஹிட் ஒண்ணு ரெண்டாவது யுவர் பிசினஸ் வில் பி ஹேவிங் அ ஜாம் யாரோடது உங்களோடது உங்களோடது நீங்க நினைச்ச அளவுக்கு பிசினஸ் முன்னுக்கு கொண்டு போக முடியாது ஏன் அப்படின்னா சிவனோட கர்ஸ் இருக்கு ஓகே சரி அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அவளுக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்காது ஓகே ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவள் எடுத்துட்டு இருக்கிற பாதை வந்து மோக்ஷ பாதை ஓகே அப்ப இவர் இவர் சொல்லுவார் பாத்திரீங்களா அந்த ரஜினியோட சினிமால நான் ஒரு காயினை எடுத்து போட்டு நான் சிங்க பாதை அப்படிம்பாரு அது மாதிரி இவ இவ போட்டிருக்கிற டாஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மோக்ஷ பாதை அதே மாதிரி நீங்க என்ன டாஸ் தூக்கி போட்டீங்கன்னா உங்களுக்கும் அதே மாதிரி அவ பிறந்த அன்னைக்கே வந்து சிவனோட கர்ஸ் இருக்குன்னு அர்த்தம் அப்போ இந்த ஜாதகம் பிறக்கும் போதே இஃப் யூ ஹட் ஹவ் காட் இட் டு அ வெரி குட் அஸ்ட்ராலஜர் அவர் என்ன பண்ணிருக்கணும்னா பிறந்த அன்னைக்கே உங்களுக்கும் உங்களுடைய டாக்டருக்குமா ரெமடி கொடுத்துருக்கணும் ஓகே ஓகே இஃப் அ பர்சன் இஸ் அ லேர்ன்ட் அஸ்ட்ராலஜர் அப்போ அப்படி பண்ணிருந்தா உங்களோட லெவல் ஆஃப் கர்ஸும் அவளோட ஜாதகத்துல இருக்கிற கர்ஸும் வுட் ஹவ் காட் ரெடியூஸ்ட் இப்பவுமே நீங்க வந்து ஒரு ரெண்டு மூணு அஸ்ட்ராலஜர் கிட்ட கொடுத்து பாருங்க இது வந்து நோபடி கேன் டிடெக்ட் திஸ் வாட் இஸ் த ப்ராப்ளம் இன் திஸ் ஹாரோஸ்கோப் ஒன்லி சம் இந்தியாவில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க மொத்தம் ஒன்லி 3 or 4 பீப்புள் ஆர் தேர் இன் ஆல் ஓவர் இந்தியா ஐ எம் டாக்கிங் ஸோ அந்த 3 or 4 பீப்புள் ஒன்லி வில் நோ வாட் இஸ் த எக்ஸாக்ட் ப்ராப்ளம் இன் த ஹாரோஸ்கோப் ஆஃப் யுவர் டாட்டர் ஓகே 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 அதுக்கு வந்து கீன் இண்டிகேஷன் வந்து என்ன கொடுப்பா அப்படின்னா ஆரம்பத்திலேருந்தே ஷி வில் இன்க்ளைன் தட் ஐ வில் நாட் கோயிங் டு கெட் மேரிட் உங்களுக்கு ப்ரூவ் கொடுத்துட்டே இருப்பா அவர் டாட்டர் அவளுக்கு லேர்னிங் நிறைய பிடிக்கும் புக்ஸ் நிறைய பிடிக்கும் அப்புறம் நாளடைவுல ஸ்பிரிச்சுவாலிட்டியில கொஞ்சம் ஜாஸ்தி ஈடுபாடு வரும் இதுல எல்லாம் தான் அவ போவாளே தவிர கல்யாணத்துக்குன்னு வரும் பொழுது ஷி வில் சே நோனோ ஓகே ஆனா அவளோட மனசுலயே வந்து டெஃபினட்டா இந்த ஸ்பௌஸ் அப்படிங்கிற மேட்டர் வந்து அட்டாச்சு அவளுக்கு இருக்கு ஸ்பௌஸ்ங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல அட்டாச்சா இருக்கு அவளோட மனசுல இருக்கு ஆனா அந்த மனசுல இருக்கிறத வந்து அதை ரெசிப்ரோகேட் பண்ண முடியாது அவளால என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கர்ஸ் அட்டாச்சா இருக்கிறதுனால அவ மனசளவுல ஒரு உருவமாக ஆக்க முடியல மனசுல அப்படியே ஒரு இமேஜ் விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கேமரால ஒரு இமேஜ் விழுந்திருக்கு அந்த இமேஜ வந்து ஒரு ஒரு ஃபுல் பாடியா உள்ள ஒரு பர்சனா கவர் எடுக்கணும் இல்லையா அந்த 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 பாடி இல்ல பிகாஸ் சிவா வாட் ஹி டிட் Shiva, what he did was to Kamadeva, he has burnt his body. Yes. So, when the body got burnt, there is nothing actually, only ashes were there remain. Appo, yes. Ivaloda case liyum pathinga some image is only there, but body illa, physical body kedaiyadu. Okay. So, physical body irundha thana kalyanam panikka mudiyum. Kandipa, kandipa. Adhellaam unma adu. Aama, physical body illa, veru image mattum irundhittu prayojanam illaye. There can be no lineage at all. Ama. So what will finally it will lead to is we are actually destroying one another family and their aspirations. Okay. So now what we have to understand from this horoscope is whether she is willing to get married, then you have to get her married. But if she's saying no, we cannot force her to get married. Okay. அவளோட கேஸ்ல வந்து அந்த கணவன் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அவளோட மனசுல இருக்கு
ஆனா அந்த இமேஜா மட்டுமே இருக்கே தவிர பாடியா இல்ல. சோ ஓகே she cannot even find out that she can imagine with the image with the body. அதான் ப்ராப்ளம் அவட்ட. அவளுக்கிட்ட இமேஜின் பண்ண சொன்னா வந்து பாடியோட இமேஜின் பண்ணாம வெறும் இமேஜை மட்டும் பண்ணினா வந்து அது வெறும் காத்து தானே, பக்கத்துல போனா தொட்டா காத்து ஆயிடும். கண்டிப்பா கண்டிப்பா. So it is having the soul, not the matter. Correct. Matter நமக்கு வேண்டது வந்து ரெண்டுமே வேணும், சோலும் வேணும் மேட்டரும் வேணும். கண்டிப்பா மேட்டர் வேணும். She is having the soul and she does not have matter. Correct. இப்ப இவளோட ப்ராப்ளம் என்னன்னா she is having the soul attached but matter இல்ல. அந்த பாடி சாலிடா இருக்கிற அந்த பாடி வந்து இல்ல. அப்ப அந்த சாலிடா பாடி இல்லாததுக்கு ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா Shiva has already burnt it. Burnt into ashes and it is vanished into the air. ஆமா இது ஏர்ல போயிடுச்சு. அதனால அவளோட இதுல வந்து பிசிக்கலா ஒரு இமேஜ் இருந்தா கூட தொட்டு பார்த்தா ஏர் ஆயிடுறது. So it becomes like a vayu, then it becomes air only. Okay. ஸோ அப்படி இருக்கு. ஸோ இப்போ அப்படி இருக்கிற சிச்சுவேஷனுக்கு உள்ள ரெக்கமெண்டேஷன் எங்களோட சைட்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வி ஹாவ் டு கன்சல்ட் 2 or 3 டைம்ஸ் வித் ஹர் ஓன்லி டியூ வித் ஹர் 100% இன்டென்ஷன் டு கெட் மேரிட் வி கேன் கெட் மேரிட். பட் இஃப் ஷி சேஸ் ஈவன் 10% டவுட்ஃபுல் வி கேனாட் கெட் ஹர் மேரிட் பிகாஸ் திஸ் ஹாரோஸ்கோப் இஸ் நாட் மென்ட் ஃபார் இட். ஓகே. ஏன்னா வீனஸ் இருக்கிற பாதம் நீங்களே தான் சொன்னல, என்ன பாதம் கேட்டீங்கன்னா 4வது பாதம். அப்ப 4வது பாதத்துல ரிலேஷன்ஷிப்புக்கே வந்து அவ கொஞ்சம் ஒதுங்கிதான் நிப்பா. அவ பெரிய லெவலுக்கு வந்து ஷி வில் நாட் பி ஏபிள் டு இன்டராக்ட் வித் பீப்புள், ஷி வில் நாட் பி ஹேவிங் சோ மச் அட்டாச்மெண்ட் வித் ரிலேஷன்ஸ். நாட் ஓன்லி கணவன் கிடையாது, பொதுவே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னாலே அவ கொஞ்சம் திங்க் பண்ணிதான் எல்லார மாதிரியும் வந்து ஷி இஸ் நாட் நார்மல் சைல்டு. சோ அப்போ ஒரு நார்மலா வந்து இப்ப நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம்னா ஒரு 10 பேர்த்த காட்டி இவங்க எல்லாம் ரிலேஷன்ஸ் கூட எல்லாம் மிங்கிள் பண்ணுங்க அப்படின்னா ஷி மே நாட் டூ தட். அவளுக்கு வந்து யாரெல்லாம் யாருக்கெல்லாம் அவளுக்கு பிடிச்சிருக்கோ அவகிட்ட மட்டும்தான் அவ பேசுவா. பாக்கி வேற ஒரு 8 பேர்த்த வந்து ஷி வில் ரிஜெக்ட் இட் டோட்டலி, அவுட்ரைட் ரிஜெக்ஷன். சோ அப்படிங்கும் போது அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்போடைய பேட்டர்ன் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே வந்து ஷி இஸ் செக்லூடட், she is not interacting much with the people. அவளுக்கு யாரெல்லாம் பிடிக்குதோ அவங்க கிட்ட மட்டும் தான் இன்டராக்ஷன் பண்றாளே ஒழிய she is not getting interacted with the people like others. லைக் எல்லாரும் பாரு அவ பக்கத்து வீட்டு கூட பேசுறது, அவ கூட மத்தவங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது அதெல்லாம் கிடையாது உங்க பொண்ணுக்கு. வெரி வெரி லிமிடெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லயும் டிஸ்லைக்ஸ் உண்டு, நிறைய டிஸ்லைக்ஸ் உண்டு. அதான் நான் ஆல்டிமேட் நான் உங்களுக்கு டைரக்டா சொல்லிட்டேன் அவளை பார்க்காமே. So this is how career vandu I told you that it is one of the, it is going to be the best actually. She will have lot of enna solradhu adukku the lot of aspirations irukum, lot of adukku vandu she will be over possessive also. Career la she will be more possessive and all that, but career la eppadi irukum kettingna experience of the career I have to see. One second, experience of the career enge endu varudhu appdi kettingna okay. So experience of the career வந்து ரொம்ப ஆகா ஓகோன்னு இல்ல, பட் இட் வில் பி ஷி வில் பி கம்ஃபர்டபிளி பிளேஸ்ட் அண்ட் மோர் மோஸ்ட் ப்ராபபிளி ஷி வில் பி த எக்ஸ்பீரியன்ஸ் வில் பி லொகேட்டட் மோஸ்ட்லி ஃப்ரம் அப்ராட். ஓகே, நவ ஷி இஸ் இன் அப்ராட் ஒன்லி. ஈவன் ஃபார் த ப்ரொஃபஷன் ஆல்சோ ஷி வில் எம்எஸ் she will be working most probably in abroad only. Okay, thank you. She has completed studies now, MS disaster management in Italy. Since because of this corona she is not able to come back to Madurai, but she is looking for a job also there. The career opportunity also most probably will come in a foreign country only. Okay, that's fine. Let her be happy whether she is married or not. ஆமா, I wish her, let her be happy, that's all. ஆமா அவளோட மைண்ட் என்ன சொல்லுதோ அதுபடி போகணும் அவ்வளவுதான். கண்டிப்பா ஜி, உங்களோட அறிவுரைப்படி கண்டிப்பா நான் நடந்துக்கிறேன். Because அது மட்டுமே அவளுக்கு வந்து அவளோட மைண்ட் என்ன சொல்லுதோ, whatever she commands in her mind that will be her order. Our order. ஓகே. ஏன்னா அதுதான் வந்து அவளோட, that is how she will be doing it actually.
ஒரே நிமிஷம் இவளுடைய இது என்னன்னு பாத்துறாரு. ஓகே, ஸோ இவளுடைய இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த கேசஸ் ஆர் கம்மிங் ஃப்ரம் உங்களோட இது வீடியோ போயிருச்சு. ஸோ அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரியர்லயும் வந்து ஒரு ஃபாரின் டச் இருக்கும் அவளுக்கு. ஃபாரின்ல போயிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் தான் ஷீவில் ரெண்டு சேஞ்ச் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று ஃபாரினுக்கு போயிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணிட்டு அப்புறமா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேற ஒன்று பண்ண போறா, அது அப்புறமா பார்ப்போம். இனிஷியலா வந்து ஷீ வில் பி எங்கேஜ்ட் இன் அப்ராட் ஒன்லி. ஓகே ஓகே, தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச். அண்ட் ஐ வில் கிவ் யூ ஃபீட்பேக் ஆல்சோ தி மெசஞ்சர் அஸ் வெல் அஸ் இன் சொல்லுங்க. ஓகே, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். அண்டர்